வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஏப்ரல் மாதத்தில் அறிவிக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் இருந்த போதிலும் ஈரான் மற்றும் அமெரிக்க படைகள் தொடர்ந்து தாக்குதல்களை பரிமாறிக்கொண்டிருக்கின்றன. இதனால் வளைகுடா பகுதி மற்றும் ஹார்முஸ் நீரிணை முழுவதும் பதற்றம் அதிகரித்துள்ளதுடன் டோஹோவில் நடைபெற்று வரும் மத்தியஸ்த பேச்சுவார்த்தைகள் தொடரும் நிலையில் இந்த மெல்லிய போர் நிறுத்தம் முறியடையக்கூடும் என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது. திங்கட்கிழமை அமெரிக்க மத்திய கட்டளைப்படை தென் ஈரானில் புதிய தாக்குதல்களை நடத்தியதாக அறிவித்தது. ஏவுகணை தளங்கள் மற்றும் கடற்படை கனிவெடிகள் பதிக்க முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட படகுகள் குறிவைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுமிருந்தது. அமெரிக்க படைகளுக்கு ஈரான் தரப்பிலிருந்து ஏற்பட்ட அச்சுறுத்தலுக்கு எதிரான தற்காப்பு நடவடிக்கை என்ற அடிப்படையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை ஈரான் புரட்சிகர காவல்படை அமெரிக்காவின் ஒரு ஆளில்லா விமானம் சுட்டு வீழ்த்தியதாகவும் ஈரான் வான்வெளிக்குள் நுழைந்த மற்றொரு விமானம் மற்றும் ஆளில்லா விமானம் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் அரசு ஊடகங்கள் தெரிவித்தும் இருக்கின்றன. போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறப்பட்டால் அதற்கு பதிலளிக்கும் நியாயமான மற்றும் உறுதியான உரிமை ஈரானுக்கு இருப்பதாகவும் அந்த அமைப்பு எச்சரித்தும் இருக்கின்றது. நீண்டகால போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இடையிடையே இடம்பெறும் இராணுவ மோதல்கள் இரு தரப்புக்கும் இடையிலான ஆழமான நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துகின்றன என்று நிபுணர்கள் கூறியிருக்கிறார்கள். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கடந்த பிப்ரவரி 28 அன்று ஈரான் மீது தாக்குதல்களை ஆரம்பித்தன. வாஷிங்டன் மற்றும் தெஹ்ரான் இடையிலான மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருந்த போது ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கி வருகின்றது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. ஆனால் இதற்கான எந்த ஆதாரத்தையும் அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் வெளியிடவில்லை. ஈரான் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுக்களை மறுத்தது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மற்றும் மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க இராணுவ மற்றும் உட்கட்டமைப்பு இலக்குகள் மீது ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. ஏப்ரல் 8 அன்று பாகிஸ்தானின் மத்தியஸ்தத்துடன் இருதரப்பும் 2 வார போர் நிறுத்தத்திற்கு இணக்கம் தெரிவித்தன. தொடர்ந்து ஏப்ரல் 11 மற்றும் 12 தேதிகளில் இரு நாடுகளின் பிரதிநிதிகள் இஸ்லாமாபாத்தில் சந்தித்தார்கள். ஆனால் விரிவான ஒப்பந்தம் எட்டப்படவில்லை. மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பாகிஸ்தானூடாக வரைவு முன்மொழிவுகள் பரிமாறப்பட்டன. மேலும் பேச்சுவார்த்தைகளுக்காக போர் நிறுத்தமும் நீடிக்கப்பட்டது. பிப்ரவரி 28 முதல் அமெரிக்கா இஸ்ரேல் தாக்குதல்களில் 8 மாத குழந்தைகள் முதல் 88 வயது முதியவர்கள் வரை குறைந்தது 3468 பேர் உயிரிழந்திருக்கிறதாக ஈரான் சுகாதார அமைச்சகம் தெரிவித்தும் இருக்கின்றது. இதில் 7 குழந்தைகள், 376 சிறார்கள் மற்றும் 496 பெண்களும் அடங்குகிறார்கள். ஈரானின் தாக்குதல்களில் குறைந்தது 26 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதோடு 7791 பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள். அமெரிக்க ராணுவமும் மத்திய கிழக்கு முழுவதும் இடம்பெற்ற தாக்குதல்களில் 13 வீரர்கள் உயிரிழந்ததாக உறுதிப்படுத்தியிருக்கிறது. வளைகுடா நாடுகளிலும் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதேவேளை லெபனான் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட நாடாக தொடர்கிறது. போர் நிறுத்தம் இருந்த போதிலும் இஸ்ரேல் தன்னுடைய தரை தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் தொடர்கின்றது. லெபனான் சுகாதார அமைச்சகத்தின் தகவலின்படி 3200க்கும் அதிகமானோர் உயிரிழந்தும் இருக்கிறார்கள். ஏப்ரல் 10 அன்று குவைத் வான்வெளிக்குள் 7 ஆளில்லா விமானங்கள் நுழைந்ததாக அந்த நாடு குற்றம் சாட்டியிருந்தது. இதன் மூலம் போர் நிறுத்த ஒப்பந்தம் உடனடியாக சிக்கலுக்குள்ளானது. இந்த தாக்குதல்களுக்கு ஈரான் மற்றும் அதனுடன் இணைந்த ஆயுத குழுக்களே காரணம் என்று குவைத் தெரிவித்திருந்தது. குவைத் வெளியுறவு அமைச்சகம் தன்னுடைய இறையாண்மை மற்றும் வான்வழி மீறப்பட்டதாக கண்டனம் வெளியிட்டது. இதேவேளை ஈரானுடன் தொடர்புடைய ஆயுத குழுக்கள் ஈராக் நிலப்பரப்பிலிருந்து தாக்குதல்கள் நடத்தியதாக அமெரிக்க வெளியுறவுத்துறையும் குற்றம் சாட்டியது. ஆனால் ஈரான் இதனை மறுத்ததோடு போர் நிறுத்தம் ஆரம்பித்ததிலிருந்து எந்த வளைகுடா நாட்டையும் தாக்கவில்லை என்று தெரிவித்தது. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த 4 நாட்களுக்கு பிறகு இஸ்லாமாபாத்தில் நடைபெற்ற நேரடி பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததைத் தொடர்ந்து ஈரானிய துறைமுகங்களுக்கு வரும் மற்றும் செல்லும் கடற்போக்குவரத்துக்கு எதிராக அமெரிக்கா கடற்படை முற்றுகையை அறிவித்தது.
ஹார்முஸ் நீரிணை பெரும்பாலான கப்பல்களுக்கு மூடப்பட்டிருந்த போதும் ஈரான் தொடர்ந்து எண்ணெய் ஏற்றுமதி செய்து பயனடைந்ததாக அமெரிக்கா குற்றம் சாட்டியது. இந்த முற்றுகை அடுத்த நாள் முதல் அமலுக்கு வந்தது. ஆனால் ஈரான் அல்லாத துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என்று வாஷிங்டன் தெரிவித்தது. மே 4 அன்று ஐக்கிய அரபு அமீரகம் மீது ஈரான் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக அந்த நாடு குற்றம் சாட்டியது. புஜைராவில் இருக்கின்ற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டதோடு 3 இந்தியர்கள் காயமடைந்தார்கள். ஈரானிலிருந்து ஏவப்பட்ட 12 ஏவுகணைகள், 3 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் 4 ஆளில்லா விமானங்களை தங்கள் வான் பாதுகாப்பு அமைப்பு தடுத்ததாக ஐக்கிய அரபு அமீரகம் தெரிவித்திருந்தது. இந்த தாக்குதல்கள் ஏப்ரல் 8 போர் நிறுத்தத்துக்கு பிறகு தங்கள் நிலப்பரப்பில் நடத்தப்பட்ட முதல் தாக்குதல் என்றும் கூறப்பட்டது. மே 14 அன்று ஆப்பிரிக்காவிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு சென்ற இந்திய சரக்கு கப்பல் ஒன்று ஓமான் கடற்கரைக்கு அருகே மூழ்கியது. இதேவேளை புஜைரா அருகே மற்றொரு கப்பலுக்குள் அனுமதியற்ற நபர்கள் நுழைந்து அதை ஈரானை நோக்கி திருப்பியதாக பிரிட்டன் கடல்சார் வர்த்தக அமைப்பு தெரிவித்தது. போர் நிறுத்தம் இருந்த போதிலும் வர்த்தக கப்பல்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகினர் என்று இந்தியா கண்டனம் வெளியிட்டும் இருந்தது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் பராகா அணுமின் நிலையத்தின் வெளிப்புறத்தில் ஆளில்லா விமான தாக்குதலால் தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. இதனால் புதிய பிராந்திய மோதல் ஏற்படும் அபாயம் குறித்து அச்சம் எழுந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த தீ விபத்து அல்தப்ரா பகுதியில் இருக்கின்ற மின்சார உற்பத்தி கருவியில் ஏற்பட்டதாக அபுதாபி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். உயிரிழப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் கதிர்வீச்சு நிலை இயல்பாக இருந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. சவுதி அரேபியாவும் ஈராக் வான்வெளியில் இருந்து வந்த 3 ஆளில்லா விமானங்களை தடுத்ததாக அறிவித்தது. இதேவேளை விரிவான அமைதி ஒப்பந்தத்திற்கான ராஜதந்திர முயற்சிகள் தொடர்கின்றன. அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் ஈரான் உயர்மட்ட அதிகாரிகள் இந்த வாரம் கட்டாருக்கு பயணம் மேற்கொண்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. பேச்சுவார்த்தைகளில் உறைய வைக்கப்பட்ட ஈரானிய சொத்துக்களை விடுவிப்பது முக்கிய அம்சமாக இடம்பெற்றிருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு தன்னுடைய எண்ணெய் மற்றும் பெட்ரோவேதியியல் ஏற்றுமதிகளுக்கு விதிக்கப்பட்ட தடைகளை 60 நாள் காலத்திற்கு தளர்த்த வேண்டும் என்றும் அதே காலத்தில் தன்னுடைய அணுத்திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளை நடத்த தயாராக இருப்பதாகவும் ஈரான் முன்மொழிந்தும் இருக்கின்றது. அமெரிக்கா ஈரானிய துறைமுகங்களுக்கான கடற்படை முற்றுகையை நீக்கினால் ஹார்முஸ் நீரிணை வழியாக சாதாரண வர்த்தக கப்பல் போக்குவரத்தை மீண்டும் ஆரம்பிக்க தயாராக இருப்பதாகவும் தெஹ்ரான் தெரிவித்திருக்கிறது. லெபனானில் தொடரும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை நிறுத்துவதற்கான உறுதிமொழிகளையும் ஈரான் கோரியிருக்கிறது. இதற்கிடையில் சவுதி அரேபியா, கட்டார் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் இஸ்ரேலுடன் உறவுகளை சாதாரணப்படுத்தும் ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் இணைவதற்கான முயற்சிகளுடன் இந்த பேச்சுவார்த்தைகளை இணைக்க ட்ரம்ப் முயற்சித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எந்த ஒப்பந்தமும் அரசியல் ரீதியாக மிகவும் நுணுக்கமானதாக இருக்கும் என்றும் அனைத்து தரப்பினரும் தங்களது உள்நாட்டு அரசியலில் வெற்றியாக காட்டக்கூடிய ஒப்பந்தத்தை பெற முயற்சிப்பதால் ஆழமான நம்பிக்கையின்மை தொடர்கின்றது என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போன்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.